ஈச்சம்பரசம் ரொம்ப ஃபேமஸ். அதோடய வாசனைக்கே அது நல்லா பேர் வாங்கிடுச்சு. அது எப்படி பண்ணலான்னு சொல்கிறாங்க. நம்ம யூஸ்வலாக எப்படி ரசப்போமோ அதே மெத்தட் தான். பச்சை மிளகா, தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புளி நினச்சி வச்சுக்கணும். பருப்பு ஜலம் எடுத்து வச்சுக்கணும். பச்சை மிளகா, தக்காளி எல்லாத்தையும் அதில் போட்டுட்டு புளியும் கரைச்சி ஊற்றிக்கணும். இதோட முக்கியமான ரூல் என்னென்னா, கண்டிப்பாக ஈச்சம்பரசம் ரசம் வைக்கும்போது அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். இல்லாட்டினா கொஞ்சம் வேகமாக இருந்ததுன்னா கூட அது வந்து உருக ஸ்டார்ட் ஆகிடும். ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். மூக்கு தொலைக்கிற வாசனைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும், அடிச்சுக்கவே முடியாது. மஞ்சள் பொடி, ரசப்பொடி எல்லாத்தையும் போட்டு கண்டிப்பாக உடனடியாக கலக்கி விட்டுறணும். இல்லாட்டினா அந்த அந்த சாலிடோட அந்த செடிமெண்ட் போய் அப்படியே உக்காந்துச்சுனா கூட அடியில் ஓட்டை விழுந்துடும். இது சிம்மில் வச்சு பண்ணுங்கள். ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். இதில் சூடு ரொம்ப நேரம் தாங்கும். பொங்கவும் விட வேண்டாம், பொங்கிச்சுன்னா ஸ்மெல்லு போயிடும். ஸோ அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக பக்குவமாக பண்ணணும். ஆல்ரெடி இது நம்ம பருப்பு போட்டதுனால வெறும் பிளெயின் வாட்டர் மட்டும் ஊற்றினா போதும். நம்ம எதுக்காக முன்னாடியே பருப்பு போடுறோன்னா கொஞ்சம் அப்போ தான் நைட் வரைக்கும் தாங்கும். ஏன்னா நம்ம இது ரொம்ப நேரம் கொதிக்க விட போகிறதில்ல. கருகப்பிலை, கொத்தமல்லி போட்டுட்டு நெய்யில் தாளிச்சு கொட்டினா தான் இது வாசனையாக இருக்கும். நெய்யில் கடுகு, ஜீரகம், வரமிளகாய் எல்லாத்தையும் நல்லா தாளித்து அதில் கொட்டிடுங்க. நான் ரசத்தை திருப்பியும் எடுத்து அந்த நெய் கம்ப்ளீட்டாக வரணும், அந்த வாசனை கிடைக்கணுன்றதுக்காக திருப்பியும் அதே ஏனத்தில் கொஞ்சம் ரசத்தை ஊற்றி போடுற டைப்பு அந்த மாதிரி பண்ணிக்கிட்டேன். தாளித்து கொட்டின உடனடியாக கண்டிப்பாக இதை மூடி வச்சுருங்க. அப்போ தான் வாசனை போகாமல் இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன்னே நினச்சிக்க வேண்டாம். கண்டிப்பாக சிம்மில் வச்சு பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டினா இந்த மாதிரி ஓட்டை விழுந்துடும். அடியில் மிளகாப்பொடியோ இல்லை பெருங்காயமோ ஏதாவது மாட்டிச்சுன்னா அப்படியே ஹோல் ஓட்டை விழுந்து ஃபுல்லாக ரசம் ஃபுல்லாக லீக் ஆகிடும். ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ரசத்தை சுவைச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.